vlog வந்து விடிகாலையில 6:30 ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். உங்களுக்கு வாய்ஸ் கேக்குதுன்னு நினைக்கிறேன். லைக் நம்ம இன்னைக்கு மார்னிங் எங்கெல்லாம் போறோம் அப்படின்றத வாங்க இப்போ வீடியோ பீச்சுக்குள்ளே போகலான்னு பார்த்தோம். பட் எந்த சைடுமே வந்து ஃபுல் சைடுமே பிளாக்காக இருக்கும். உள்ளே அலோவ் பண்ணல யாரையுமே. கொஞ்சம் ஏர்லி மார்னிங் வந்திருந்தா உள்ளே போகலான்ட்டு பஸ் யாரையுமே அலோவ் பண்ணல. நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். சுத்தமாக எல்லாருமே வெளியில் தான் வாக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மெரினா பீச்சுக்குள்ளே யாராவது வந்து இருந்தீங்கன்னா ப்ளீஸ், எந்த டைமில் வந்தாலுமே எல்லா இடத்துலையும் போலீஸ் நிற்கிறாங்க. யாரையுமே முக்கியமாக அலோவ் பண்ணலை. ஸோ அதனால் இங்கே ஸ்டாப் பண்ணிட்டு இங்கே வந்து கொஞ்சம் ஃப்ரெண்டில் போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு நானும் அவங்களும் போயிட்டுருக்கோம். ஸோ எனக்கு தெரியல நான் பேசுகிறதெல்லாம் உங்களுக்கு கேட்குதான். பிகாஸ் என்னுடைய மாஸ்க் பின்னாடி அடிக்கிற காற்று எப்படி எனக்கு தெரியல. ஓகேங்களா? ஸோ ரொம்ப இறைச்சலாக இருந்தால் ஐம் ஸோ சாரி. ஸோ காய்ஸ், இந்த இடத்துல ஐ மீன் பட்டினப்பாக்கம்லேருந்து கொஞ்சம் க்ராஸ் பண்ணி வந்தீங்கன்னா ஐ ஹோப் அது பாருங்கள், என்னுடைய பேக் சைடில் ஃபுல்லாகவே தெரியுது. இங்கே ஃபுல்லாகவே வண்டி பார்க் பண்ணிவிட்டு எல்லாருமே இந்த இடத்துல தான் இருக்கிறாங்க. ஸோ அதனால் ஜஸ்ட் கொஞ்ச நேரம் வாக் பண்ணலாம் அப்படின்ட்டு இறங்கினோம். ஸோ கைஸ், ரொம்ப நேரமாக பீச்சில் இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து ஸோ இங்கே வந்து இன்னொரு இடத்துக்கு போகிறோம். ஸோ அது என்ன இடம்ன்ட்டு என்ன இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். நிறைய பேர் இருக்காங்க, தெரியுதுங்களா? நிறைய பேர் விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ சீரியஸாக ரொம்ப நல்லா இருக்குது. கொஞ்சம் நேரம் வாக் போனோம், அதுக்கப்புறம் உட்காந்துட்டு இருந்தோம். ஐ ஹோப் யூ கேன் see all the peoples. ஸோ சீரியஸாக ரொம்ப நாள் கழித்து இங்கே வந்து இருந்ததில் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. பிகாஸ் ரொம்ப நாள் வீட்டிலேயே இருந்து திடீர்னு இங்கே வந்து இருந்ததால், அதுவும் கொஞ்சம் மார்னிங்காகவே நான் கிளம்பிட்டேன். ஸோ நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக. சரி, நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதான்னு எனக்கு தெரியல. ஐம் கோயிங் டு டேக் ஆஃப் மை மாஸ்க். ஸோ பாருங்கள், இங்கேருந்து ட்ராவல் பண்ணி இன்னும் பிளேஸ்க்கு போகிறோம். நீங்கள் எங்களோட ஃபுல்லாக ட்ராவல் பண்ணிங்கன்னா நாங்கள் எங்கெங்கெல்லாம் சுற்றுறோம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ பாருங்கள். அங்கே ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. ஃபிஷ் இருக்கிறாங்களா இல்லை போட் இருக்கிறாங்களான்னு சீரியஸாக தெரியல. ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ரைட், இந்த இடத்துல ஏதோ தெரியுது பார்த்தீங்களா, கவர் மாதிரி. எஸ், ஏதோ எடுக்கிறாங்க. அண்ட் ஃபைனலி நம்ம வந்து திருவான்மியூர் பீச்சுக்கு வந்துட்டோம். ஸோ பாருங்கள், சூப்பராக இருக்குது லொக்கேஷன்.
ஸோ இந்த இடத்துல தான் வந்து ராஜராணி ஷூட்டிங்லாம் எடுத்தாங்க. கண்டிப்பாக அந்த ஸ்பாட்டையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். ஐ ஹோப் இந்த சீனுன்றதையுமே நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போது இந்த திருவான்மியூர் பீச்சில் பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க 2 பேர்கிட்ட அங்கே நாங்கள் கேட்டிருந்தோம். ஸோ வந்து நான் சீரியஸாக இந்த மாதிரி மீன் பிடிச்சி நான் பார்த்ததே கிடையாது. இதுதான் என் லைஃப்பில் ஃபர்ஸ்ட் டைம் ஆக்சுவலி. கிட்டத்தட்ட ஒரு 1/2 கிலோமீட்டர் அளவுக்கு ஃபுல்லாக கயிறு இருக்குது. 2 சைடு வந்து பிடிச்சிட்ருக்காங்க. நான் வந்து 2 இடத்துல மீன் பிடிக்கிறாங்கன்னு நினச்சேன். பட் பார்த்தா ஒரே ஒரு இடத்துல தான் மீன் பிடிக்கிறாங்க. பட் அந்த கயிறு வந்து அந்தளவுக்கு வைடாக இருக்குது. லைக் உங்களுக்கு ஆளுங்களே தெரியும் எவ்வளோ பேர் இருக்காங்கன்ட்டு. அங்கே அந்த நெட்டு அந்த இடத்துல இருக்குது பாருங்கள். நெட்டுக்கு தாண்டி அங்கே ஒரு டாட் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு ஆள் அங்கே நின்றுட்டுருக்காங்க. அங்கே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக புஷ் பண்ணி மூவ் பண்ணிகிட்டே இருக்காங்க. இங்கே இருக்கவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டே இருக்கிறாரு. நெட்டே கொஞ்சம் எடுக்க இதுலலாம் மீன் வராதான், இன்னும் இழுக்கணுமா. நான் போய் நின்னே ஒரு 40 to 45 மினிட்ஸாக பிடிச்சி இழுத்துட்டு தான் இருந்தாங்க. அவங்கக்கிட்ட கேட்டால் அவங்க சொல்கிறாங்க மார்னிங் 5:30லேருந்தே நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. லைக் எவ்வளோ நேரம் இது பிடிச்சி இது மாதிரி இழுத்துட்ருக்காங்கன்னு சீரியஸாக எனக்கு தெரியல. பட் நம்ம சும்மா வந்து ஜாலியாக ஃபிஷ் வந்து வாங்கி ஃப்ரை பண்ணி சாப்பிட்றோம். பட் அதோட வேலை எவ்வளோ பெரிய ப்ராசஸ்ன்னு எனக்கு சீரியஸாக இன்றைக்கி தான் தெரிஞ்சிச்சு. லைக் அதுக்கப்புறம் கொஞ்சம் போக போக பப்ளிக் பீப்புள்ஸும் என்ன பண்ண ஆரம்பித்தாங்கன்னா, சரி ஓகே நம்மளும் போய் சப்போர்ட் கொடுக்கலாம் அப்படின்ட்டு அவங்களும் போய் கொஞ்சம் இழுக்க ஆரம்பிச்சோன்னே கொஞ்சம் அந்த இடம் ரொம்ப ஃபன்ஃபில்டாக இருந்துச்சு. எல்லோரையும் கலாய்ச்சிட்டு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஸோ ஒன்ஸ் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், இது பாருங்கள் அந்த லாஸ்ட் ரொம்ப லென்த்தாக இருந்த நெட் வந்து கொஞ்சம் கிட்ட வந்துருச்சு. ஸோ உங்களுக்கு தெரியுது அங்கே ஃபுல்லாக மெம்பர்ஸ் நின்றுட்டுருக்காங்க. அவங்க பிடிச்சி இழுத்துட்ருக்காங்க. இதில் இன்னொன்று என்னென்னா, அலை வேறு பயங்கரமாக அடிக்குது, மழை வேறு வர மாதிரி இருந்துச்சா. லைக் எப்படி தான் அது கண்ட்ரோல் போகுதுன்னு தெரியல. ரொம்ப நேரம் நான் சீரியஸாக எக்ஸ்பெக்டே பண்ணல. அது பாட்டு இழுத்துகிட்டே போயிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் ஒருத்தர் சொன்னார், இந்த மாதிரி தான் வந்து எப்பயாவது சும்மா ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த மாதிரி மீன் பிடிப்பாங்களா. எல்லா டைமும் இந்த மாதிரி கிடையாதான், சும்மா ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த மாதிரி பிடிக்கிறது உண்டாம். அதுக்கப்புறம் நாங்கள் பார்த்தே ஒரு 1.5 hours கழித்து தான் வந்து ஃபுல்லாக இழுத்து அதுக்கப்புறம் வந்து மண்ணுக்கிட்ட ஃபுல்லாக தள்ள ஆரம்பித்தாங்க. ஸோ பாருங்கள் எவ்வளோ பெரிய நெட்டு. அந்த நெட்டு ஃபுல்லாக நானாக பெரிய மீன் எதுவுமே பார்க்கல. ஃபுல்லாகவே குட்டி மீன் தான் நிறைய இருந்துச்சு. லைக் அந்த மீன் வந்து இதுதான் வந்து என் லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி பார்க்குறேன். ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்துச்சு எனக்கு பார்க்குறதுக்கு. லைக் உங்களுக்கு தெரியுதா, ஃபுல்லாக சில்வர் கலரில் குட்டியாக இருக்கிறது. இது ஃபுல்லாகவே மீன் தான், பெரிய மீன். ஆனால் வந்து அதில் வரல. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மீனோட பச்சை கலரில் ஒன்று இருந்துச்சு. இது என்னன்னு கேட்டால் பாசியாம். கடலில் இருக்க பாசியோடு சேர்ந்து தான் மீன் வந்திருக்கு. லைக் உங்களுக்கு மேலே இந்த நெட்டு இருக்குது, பட் இந்த நெட்டை ரிமூவ் பண்ணுவாங்க பாருங்களேன், ஃபுல்லாக அப்படியே நிறைய விதவிதமான மீன் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பட் எனக்கு டைரெக்டாக பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அது சில்வர் கலரில் ஒரே ஒரு மீன், சில்வர் கலர் மீன் அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சது இருக்குது. பட் ஆனால் அந்த சில்வர் கலர் மீன்லேயே என்னென்ன டிஃப்ரென்ஸும் சொல்கிறாங்க. நெத்திலின்றாங்க, என்னென்ன மீனோ எனக்கு சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்ச நெத்திலி மீன் இது மட்டும் தான் நான் சொன்னேன். பட் என்னென்ன மீனும் சொன்னாங்க. அண்ட் இதில் ஒரு பெரிய ஷாக்கிங் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு 3 பாம்பு வேறு இருந்துச்சு. எப்போ சீரியஸாக நான் ஷாக் ஆகிட்டேன். உங்களுக்கு வரும் பாருங்கள் பாம்பு. லைக் இதில் வந்து இன்னும் க்ளோஸ்அப் ஷாட்டில் நான் எடுக்கிறேன். க்ளோஸ்அப் ஷாட்டில் இருக்கும்போது உங்களுக்கு தெரிய வரும் பாருங்கள் எவ்வளோ மீன் இருக்குது. அண்ட் இதில் வந்து பாம்பு வர்றது இப்போ காட்டுறேன் பாருங்கள். ஸோ பார்த்தீங்களா, நான் சொன்னேன்ல பாம்பு இருக்குன்ட்டு. இவர் வந்து அசால்ட்டாக ஒரு பாம்பு எடுத்து அழகாக கையில் அப்படியே போட்டு தூக்கி போட்டார். கேட்டால் தண்ணி பாம்பு அப்படி தான் இருக்கும் அப்படின்றாங்க. பட் அவங்களுக்கு அவ்வளோ டேர் வந்துச்சு அப்படின்னு சீரியஸாக தெரியவே இல்லை. பட் இதில் வந்து நான் 3 பாம்பு பார்த்தேன். பார்த்தீங்களா பச்சை கலரில் இருக்கும். அந்த பச்சை கலர் அந்த பாசிலேருந்து அப்புறம் எல்லா ஃபிஷ்ஷுமே தனியாக செக்ரிகேட் பண்ணுறாங்க. இந்த விலையிலேருந்து எடுத்துகிட்டு போய் இன்னொரு இடத்துல போட்டு செக்ரிகேட் பண்ணுறாங்க. ஸோ அங்கே ஒரு மீன் இருந்துச்சு. ஸோ அதை எடுத்து பார்க்கலாம் அப்படின்ட்டு எடுத்து என் ஹஸ்பண்ட் கையில் வச்சு பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள் மீனை வந்து எப்படி செக்ரிகேட் பண்ணுறாங்கன்ட்டு அவங்களே ஒரு குரூப் மாதிரி இருக்குது. அந்த குரூப்பில் உட்காந்து ஃபுல்லாகவே தனித்தனியாக செக்ரிகேட் பண்ணுறாங்க. அண்டு வாங்குறவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா, டைரெக்டாக அங்கேயே வந்து எவ்வளோ வெயிட்டு என்ன எதுன்னு சொல்லிவிட்டு அங்கேயே டைரெக்டாக வாங்கிட்டு போயிட்டாங்க. நிறைய பேர் வாங்கினாங்க. லைக் இங்கே இருந்ததில் அட்மோஸ்ட் ஃபில்டராகி க்ளீன் பண்ண ஃபிஷ்ஷெல்லாம் வந்து எல்லாமே அட்மோஸ்ட் கடன்னு வாங்கிட்டாங்க. அண்ட் இதுலேயுமே வந்து நிறைய மீன் வந்து கீழே விழுந்து இருந்துச்சு. அதெல்லாம் என்ன பண்ணுவீங்க, அதெல்லாம் வேஸ்ட்டான்னு கேட்டால் இல்லை அது நாய் என் காக்காக்குன்ட்டு அசால்ட்டாக அவர் சொல்கிறாரு. பட் எனக்கு தெரியல, நிறைய மீன் ஆனால் கீழே விழுந்துருந்துச்சு. எல்லாமே வந்து காக்காக்கு இல்லைன்னா நாய்க்கான். அங்கேயும் இருந்தவங்க ஒரு நாய் வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக
கரெக்டாக தேவையான மீனை மட்டும்தான் எடுத்து சாப்பிடுது. எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது ஷாக்கிங்காக இருந்துச்சு. மீனுனாலே நாய் சாப்பிட்டோம்ல, என்னப்பா இது அப்படின்ட்டு. ஆனால் சில ஸ்பெசிஃபிக்கான மீன் தான் சாப்பிடுது அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. பட் நிறைய ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு மீன். அதுக்கப்புறம் ரொம்ப நாத்தோடிக்கிறது அந்த மாதிரிலாம் இல்லை, ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. அண்ட் சூப்பராக க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அங்கே பாருங்கள், எல்லாமே குரூப்பாக உட்காந்து பக்காவாக க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அண்ட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் சீரியஸாக இதை எக்ஸ்பெக்ட் பண்ணல. சும்மா ரொம்ப நாள் ஆச்சே போகலாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் நான் போனேன். பட் போய் பார்த்தா எனக்கு ஒரு பிக் ட்ரீட் ஆக்சுவலி. இது எனக்கு வந்து ரொம்ப நாளாக என் லைஃப்பில் பார்க்கவே இல்லை இந்த மாதிரிலாம். ஸோ அதனால் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் அங்கேருந்து வெரைட்டி ஆஃப் மீனெல்லாம் எடுத்து கையில் வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். பட் எல்லாமே சில்வர் கலரில் தான் தெரியும். அதுக்கப்புறம் ராஜாராணி ஷூட்டிங் எடுத்தாங்கன்னு சொன்னால, லைக் அந்த இடத்துல தான் இங்கே ஃபுல்லாக மரம் இருக்குது. பட் மரம் இல்லாமல் தான் இருக்கும் அந்த சீனில். லைக் ஆர்யா வந்து பால் விளையாடிட்டுருப்பார், த்ரோ பால் விளையாடிட்டுருப்பார். அப்போ நஸ்ரியா வந்து ஆர்யா வடிப்பாங்களா, அந்த சீன் இங்கே தான் நடந்துச்சு. இப்போ ஃபுல்லாக மரம் இருக்கிறதால அந்த இடம் தெரியல. முன்னாடி வரும்போது இந்த இடத்துல மரம்லாம் கிடையாது. ஸோ சூப்பராக இருந்துச்சு. அண்ட் நீங்களும் இந்த vlog வந்து சீரியஸாக நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் இதே மாதிரி vlog உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் டைம் வேணும்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இதே மாதிரி சூப்பரான வீடியோஸை நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அண்ட் இதுக்கப்புறம் டேரெக்டாக வீட்டுக்கு தான் போகணும். லைக் அட்மோஸ்ட் எப்படியோ ஒரு 12-1 ஆகிடுச்சு. பசி வேறு எடுத்தா. ஸோ போகும்போது எங்கேயாவது சாப்பிட்டுட்டு டேரெக்டாக நாங்கள் வீட்டுக்கு போகிற மாதிரி தான். ஸோ இதோட இந்த vlog வந்து எண்டாகுது. ஸோ இதே மாதிரி வீடியோவை நான் இதுக்கப்புறமும் அப்லோட் பண்ணுறேன். And see you until, take care, bye.